Bosch TrueMixx Pro மிக்சர் கிரைண்டரை பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இதில் வந்து 1000 வாட்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க இந்த மிக்சியில். இது இல்லாமல் இன்னும் 2 பிராண்டில் இந்த 1000 வாட்ஸ் வருது. ஒன்று வந்து ஃபிலிப்ஸ், இன்னொன்று வந்து ஆட்டம்பர்க். ஸோ உங்களுக்கு எது ப்ரிஃபரபிளோ அதை பார்த்து வாங்குங்க. ஸோ நம்ம இதோட அன்பாக்சிங்க்கு இப்போ போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இதோட டெக்னாலஜி வந்து ஹை டார்க் மோட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பவுண்டிங் பிளேட் கொடுத்துருக்காங்க. ஒரு 4 ரெசிப்ட் கொடுத்துருக்காங்க. வேணும்னா நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கங்க. மேனுவல் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அடுத்ததான் என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் வருது. இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதில் பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் இப்போ நான் இங்கே இந்த உட்டன் பாக்ஸில் வைக்கிறேன். இதுவே நவுத்த முடியல. இங்கே பாருங்கள், அவ்வளோ ஈஸியாக வர மாட்டுது. இப்படி நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்தால் தான் வரும். ஸோ ஏதாவது மிக்ஸி போட்டுட்டு நீங்கள் அங்கேயே வெயிட் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. அப்படியே வச்சுட்டு போகலாம். எதுவும் ஆடினாலும் ஒன்றும் ஆகாது. கேபிள்ஸ்க்கு கவர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இன்னொரு ஜார் கொடுத்துருக்காங்க. இந்த ஜார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோசிங் லிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. நீங்கள் ஏதாவது அரைக்கும் போது அப்படியே கையை வச்சுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லாக் பண்ணிவிட்டு போயிட்டீங்கன்னா அது பட்டன் அரைச்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு ஜார் வந்திருக்கு. இந்த ஜாருக்கு மூடி கொடுத்துருக்காங்க. எல்லா ஜாருக்குமே இந்த க்ளோசிங் லிட் வருது. அதுக்கப்புறம் ஒரு பிளேடு ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த ஆக்டிவ் ஃப்ளோ கண்ட்ரோலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய ஜாரு. எல்லா ஜார்லையுமே இந்த க்ளோசிங் லிட் வருதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜாரு ஜூஸருக்காக. நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா இவ்வளோ தாங்க இருக்குது. த மெயின் மிக்சர் கிரைண்டர்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு பிக்கர் ஜாரு, பெரிய ஜாரு, அதுக்கப்புறம் மீடியம் ஜாரு, அதுக்கப்புறம் சட்னி ஜார், ரொம்ப சின்ன ஜாரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க நம்ம அந்த அரிசி மாவு அரைக்கும் போது யூஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா ஒரு எக்ஸ்ட்ரா பிளேடு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பிளேடு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏதாவது வீணாக போயிடுச்சுன்னா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து 3 ஸ்பீடு இருக்குது. நம்ம இந்த மெயின் மிக்சர் கிரைண்டர் பார்த்திங்கன்னா 1 2 3 3 ஸ்பீடு இருக்குது. அப்புறம் இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பல்ஸ் மாதிரி சும்மா அரைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் 3 ஸ்பீடு இருக்குது. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதோட பாட்டம் வந்து நல்லா க்ரிப்பாக இருக்குது. நான் ரொம்ப ஆடமாடுது, தள்ளி விட்டால் கூட அப்படியே நிற்கிது. ஏன்னா கீழே அந்த ஏர் லிட்டு மாதிரி இருக்குது, அது வந்து நல்லா பிடிச்சிக்கிட்டு இருக்குது பாட்டத்தில். ஸோ அதில் ஒரு நல்ல விஷயம் இது. அதே மாதிரி எல்லா ஜாருமே வந்து இந்த க்ளோசிங் லிட்டோடு வருது. இது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மிக்சர் கிரைண்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா போய் வாங்குங்க. நாங்கள் 2014 வாங்கினோம் ஒரு ஃபிலிப்ஸ் மிக்சி. அது வந்து 750 வாட்ஸ் தான். அதுக்கப்புறமா இப்போது பண்ணுற அப்கிரேட் வந்து 1000 வாட்ஸ் Bosch TrueMixx ப்ரோ மிக்சர் கிரைண்டர். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ வெரி மச். இதோட விலை பார்த்தீங்கன்னா 6899 ரூபா. ஹெட்ஃபோன் போட்டிருந்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிவிடுங்க, ஏன்னா நம்ம பவர் ஆன் பண்ணி செக் பண்ணலாம். மிக்சர் கிரைண்டர் வாங்கியாச்சு. இனி தோசை மாவுலாம் இதிலேயே அரைச்சிக்கலாம். வீட்டிலேருந்து வெளியே போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது தோசை மாவு வாங்கிட்டு வாங்க அப்படின்ற ஒரு நிலமை உங்களுக்கு வருமானு கேட்டால் கேள்விக்குறி தான். ஏன்னா இதுவும் இதில் இருக்குன்ட்டு நினச்சிக்க வேண்டியதான். மற்றபடி நம்ம தோசை மாவை இதிலே தான் அரைப்போம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அரிசி வாங்கணும், உளுந்து வாங்கணும், ப்ரொப்போர்ஷனேட்டாக ஊற வைக்கணும், அதை அரைக்கணும், எவ்வளோ வேலை இருக்குது. மிக்சி இருக்கிறதுனால அட்லீஸ்ட் சட்னியாவது வெளியே வாங்கிட்டு வராமல் இருக்கலாம்.